உங்கள் நண்பன் தீநிலாவின் வணக்கங்கள். பிறந்த நாள் காணும் நம் அண்ணன் தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் கவிதை எழுத யோசித்து முயற்சித்தேன். முடிந்தளவு வார்த்தைகளை கோர்த்து கவிதையாய் தீட்டியுள்ளேன். இக்கவிதையை என் சார்பிலும் முகம் காணா நண்பர்கள் உங்கள் சார்பிலும் அண்ணன் தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு பிறந்த நாள் பரிசாக சமர்ப்பிக்கின்றேன். அண்ணா, பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அதன் கவிதை வரிகள் இதோ. தன்னம்பிக்கையின் தாரக மந்திரமே எங்கள் அண்ணா நீ மட்டுமே. கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காத பொக்கிஷமே அண்ணா உந்தன் புன்னகையே. எத்தூரம் உயரம் போனாலும் வந்த பாதை மறவாமல் தன்னை தாழ்த்திடும் தன்னடக்கத்தின் தலைமகனே எங்கள் அண்ணனே. வான் நிலவும் வர மறுக்கிறதே எங்கள் அண்ணன் முகமறைத்து வெக்கப்படும் அழகினை கண்டு சொக்கிப்போய் நிற்கிறதே. நாங்கள் மட்டும் என்ன அதற்கு விதிவிலக்கா? தமிழ் மகன் தாரக மந்திரம் தந்தானே. நீரின்றி உலகில்லை, மரமின்றி மனிதனில்லை, இம்மண்ணில் எந்த இனமும் இல்லை என்று பேச மாட்டார் எங்கள் அண்ணன். அதிகம் பேச மாட்டார். தன்னை தேடி வரும் சந்தர்ப்பம் சாத்தியம் என்றால் மட்டுமே பேசுவார். அவர் பேசிய வார்த்தையோ பொறிக்கப்பட்ட கல்வெட்டாய் மாறிடுமே இளைய சமுதாயத்திற்கு. ஏதும் எதிர்பாராத உறவென்றால் அது நட்பு மட்டுமே. தோழமைக்கு தோள் கொடுத்தாரே, நட்பின் அச்சாணி ஆனாரே எங்கள் அண்ணன். ஒரு விரல் புரட்சி என்று புது மந்திரம் யுகம் படைத்தாரே, அவனவன் தன்மானம் தழைக்க நிச்சயம் வாக்களிக்க வேண்டுமென்று. சேரசோழ பாண்டியனை கண்டதில்லை நாங்கள், ஒருமுகமாய் முடிசூடா மன்னனாய் வீற்றிருப்பாய் எங்கள் மனதில் என்றும் எங்கள் அண்ணனாய். அன்பும் அடக்கமும் புகழும் பொறுமையும் பண்பும் பணிவும் தெளிவும் திறமையும் அறிவும் அழகும் அத்தனையும் முழு வடிவாய் நிற்பது எங்கள் அண்ணன் நீர்தானே. ஒட்டுமொத்த தமிழினமே தலை வணங்கும் இந்த தலைமகனுக்கு. எவர் முகம் பார்த்தாலும் இப்படி ஆனதில்லை எங்களுக்கு. உன்முகம் பார்த்தால் மட்டுமே உரிமையில் உள்ளுணர்வும் சொல்லுதே நீயே எங்கள் அண்ணன் என்று. அகத்திலே குடியிருக்கும் எங்கள் அண்ணா, நீண்ட காலம் நீ வாழ வேண்டும். தேயா நிலவாய் நீ ஒளிர வேண்டும். மகரந்த துகளாய் இத்தரணியெல்லாம் உன்புகழ் தழைக்க வேண்டும். மகரந்த துகளாய் இத்தரணியெல்லாம் உம்புகழ் தழைக்க வேண்டும். இன்பமும் மகிழ்ச்சியும் உந்தன் கையில் ரேகையாய் மாற வேண்டும். இன்பமும் மகிழ்ச்சியும் உந்தன் கையில் ரேகையாய் மாற வேண்டும். நீ எட்டி வைக்கும் பாதையெல்லாம் எங்கள் ஏணியாய் மாற வேண்டும். என்றும் இளமையின் இனிமையும் வளமையின் நிறைவும் நீங்கா இறையருள் பெற்று நீண்ட காலம் நலமுடன் வாழ எங்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.